இன்னைய வகுப்புல நம்ம வந்து பார்க்கறது ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா 8ஆம் வகுப்பு பொது தமிழ் பார்த்துட்டு இருக்கோம். வகுப்புல நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இயல் 5 திருக்கேதாரம். இது பாத்தீங்கன்னா இயல் 5ல என்ன டாபிக் இருக்குன்னா குழல் இனிது யார் இனிது. இது வந்து ஒரு இசை சம்பந்தமானப்பட்ட இயல் தான். இந்த இயல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இசை சம்பந்தப்பட்ட இருக்க போது. அதுல இன்னைக்கு கவிதை பேழையில நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருக்கேதாரம். இந்த திருக்கேதாரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்னன்னா சுந்தரர் சமய முன்னோடிகள்ல சைவ சமய குறவர்னு சொல்லுவோம்ல, சைவ சமய குறவர்கள் 4 பேர். அதுல ஒருத்தவங்க தான் சுந்தரர். அவங்க பாடின பாடல் தேவார பாடல் ஒன்றுதான் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து பாட போகுதியா இருக்கு. சரிங்களா, வாங்க நம்ம பாட பகுதிக்கு சொல்லலாம். பொதுவா பாத்தீங்கன்னா இசை இல்லாம இந்த உலகம் இயங்காது. இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இசையை தவிர்த்துட்டு எதுவுமே இல்லை. உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுல இசையை தவிர்த்துட்டு இது கிடையாது. சாதாரணமா ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து அது போல ஒரு மனிதன் இறக்குற வரைக்கும் பாத்தீங்கன்னா இசை அவனோட பிறப்பு முதல் இறப்பு வரை பாத்தீங்கன்னா இசை அவனோட ஒன்றி இருக்கு. சரிங்களா, உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. இது மனிதர்களின் உள்ளத்தையும் கொள்ளும் ஆற்றல் உடையது. ஒரு சாதாரணமா உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் தரக்கூடியது இந்த இசை தான். சரிங்களா, ஒவ்வொருத்தவங்களையும் மகிழ்விப்பது. அதனாலதான் பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா இயல் இசை நாடகம், அந்த இயல் இசை நாடகம்ங்கிறதுல அந்த இசைங்கிறது முக்கியமான ஒன்றாக இருந்தது. சரிங்களா, தமிழ் இயல் தமிழ் இசை தமிழ் நாடக தமிழ் சொல்லுவோம். அதுல இந்த இசைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது போல சங்க காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இசையோட பயன்பாடு வந்து தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கு. இசை இல்லாமல் இல்லை. அது போல இசை கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தாகிறது. அது போல இங்க பாருங்க, தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்றை அறிவோம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா தேவார பாடல் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுவோம்ல, அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய தேவார பாடல் ஒன்றுதான் நமக்கு இங்க பாட பகுதியா கொடுத்திருக்காங்க. அது என்ன தலைப்புனா திருக்கேதாரம் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க. சரிங்களா, இங்க பாருங்க, பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மத வேழங்கள் மணி வாரிக்கொண்டு எரிய இன்னென்று இசை முரலும் திருக்கேதாரம் எண்ணீரே. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மத வேழங்கள் மணி வாரிக்கொண்டு எரிய இன்னென்று இசை முரலும் திருக்கேதாரம் எண்ணீரே. அப்படின்னா பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒழிக்கும். சரிங்களா, அந்த பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒழிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன் வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர்த்திவலைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் எனும் ஒளி இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம்தான் இந்த திருக்கேதாரம். பாருங்க, அது அந்த படத்துல கொடுத்திருக்கிறது வந்து அந்த கேதாரம். இது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த வட இந்திய அந்த சைடுல இருக்கு பாருங்க. அந்த திருக்கேதாரங்கிற ஊரை பத்தி தான் அந்த சுந்தரர் பெருமான் வந்து பாடல் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களா ஆகிய புல்லாங்குழல் பாத்தீங்கன்னா நல்ல முதிர்ச்சி அடைந்த மூங்கில்களாக செய்ய முடியும். முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன் வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர்த்திவழிகளை வாரி இறைக்கும். அந்த நீர்நிலைகள் பாத்தீங்கன்னா இந்த வைரம் எப்படி மின்னுமோ அது போல அந்த நீர்த்திவளைகள் வந்து மின்னுங்கிறத சொல்லியிருக்காங்க. நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள், சாதாரண யானை இல்ல, மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்னும் ஒளியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் தான் இந்த திருக்கேதாரம் அப்படின்ட்டு இந்த திருக்கேதார நகரத்தோட சிறப்பை வந்து சுந்தரர் பெருமான் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார்
அவர்கள் வந்து விடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, சொல்லும் பொருளும். பண்ணுங்கிறது பாத்தீங்கன்னா இசை. இது வந்து நமக்கு வந்து மனப்பாடல் பகுதி கிடையாது, இருந்தாலும் நீங்க ஒரு தடவை படிச்சு வச்சிருக்கிறது நல்லது. இங்க பாருங்க, பண்ணுனா இசை. கனக சுனை. கனக சுனைனா, சுனைனா நீர்னு எல்லாருக்குமே தெரியும். கனக சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. இங்க வேழம்னா யானை. வேழம்னா நான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். வேழம்னா யானை. மத வேழங்கள், மத யானைகள். முரலும் முழங்கும். முரலும்னா முழங்கும். பழவை. பழவைனா முதிர்ந்த மூங்கில். இந்த பகுதிக்கான இந்த சொல்லும் பொருள் நல்லா படிச்சு வச்சுங்க. ஏன்னா எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி வந்து சில பேர் வந்து தெரிஞ்சிருக்காது, புதுசா படிக்கிறவங்க இருக்குவாங்க. அதனால நல்லா படிச்சு வச்சுங்க. பண்ணுனா இசை. பண் இசை. கனக சுனை பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள்னா மத யானைகள். முரலும் முழங்கும். பழவை முதிர்ந்த மூங்கில். சரிங்களா? இதுதான் இந்த பாடல். இதுதான் இந்த தேவார பாடல். இங்க பாருங்க, அடுத்து நூல்வெளி. நூல்வெளி பாருங்க. சுந்தரர். சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இதுக்கு அது யாரு மூவர்னா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம். தேவாரனா தே பிளஸ் ஆரம், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்றும், தே பிளஸ் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள் கொள்ளப்படும். பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. அதுதான் சுந்தரர் தேவாரம் பாடிய மூவர்களுள் ஒருவர். இவர் நம்பியாரூரர். நம்பியாரூரர், தம்பிரான் சோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். சுந்தரர் வந்து தேவாரம் பாடிய மூவர்கள் ஒருவர். இவர் நம்பியாரூரர், தம்பிரான் சோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவார பாடல்கள் தான் 12 திருமுறைகள்ல 7வது திருமுறையாக வச்சிருக்காங்க. சுந்தரர் பாடியது வந்து 7ஆம் திருமுறை. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகை முதல் நூலாக கொண்ட சேக்கிரார் பெரிய புராணத்தை படைத்தளித்துள்ளார். சேக்கிரார் எழுதிய பெரிய புராணம் பாத்தீங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய திருத்தொண்டை தொகையை அடிப்படையாக கொண்ட நூல் தான் இந்த சேக்கிரார் எழுதிய பெரிய புராணம். சரிங்களா? அடுத்து பாருங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பை தேவாரமாகும். இந்த தேவாரத்தை தொகுத்தவர் யார் பாத்தீங்கன்னா, நம்பியாண்டார் நம்பி. இதை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. தேவாரத்தை தொகுத்தவர் பாத்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. தேவாரத்தை பாடின மூவர் வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அது போல தேவாரத்தை வந்து தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. அது போல இந்த நமக்கு வந்து பாடப்பகுதியா கொடுத்திருக்க திருக்கேதாரங்கிறது பாத்தீங்கன்னா கேதார பதிக பாடல்களை ஒன்று இங்க பாடப்பகுதியா 10 பாடல்களை கொண்டது. பதிகம்னா 10 பாடல்களை கொண்டது. இங்க கீழே பாருங்க, தே பிளஸ் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்றும், தே பிளஸ் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள் கொள்ளப்படும். அதுபோல பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. சரிங்களா? இது வந்து நமக்கு பாடப்பகுதியா கொடுத்தது. முந்தைய சமச்சீர் புத்தகத்துல பாருங்க, முந்தைய சமச்சீர் புத்தகத்துல வழிபாட்டு பாடல்கள்ங்கிறதுல சிவபெருமானை பற்றி ஒரு பாடலை வந்து பாருங்க. சிவபெருமானை பற்றி ஒரு பாடலை வந்து சுந்தரர் பாடியிருக்காங்க. இங்க பாருங்க. கற்பகத்தினை கனகமால் வரையை, காம கோபனை கண்ணுதாளனை, சொற்பத பொருள் இருள் அறுத்திடும் துய்ய சோதியை வெண்ணெய் நல்லூரில் அற்புத பழ ஆவணங்காட்டி அடியான் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்தென்னிசைக்கேனே. கற்பகத்தினை கனகமால் வரையை, காமகோபனை கண்ணுதானை, சொற்பத பொருள் இருளறுத்திடும் துய்ய சோதியை வெண்ணெய் நல்லூரில் அற்புத பழ ஆவணங்காட்டி அடியான் என்னை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாரணை அமுதை நாயினேன் மறன் தென்னினை கேனே அப்படிங்கிற ஒரு இது. இங்க திருவெண்ணெய்நல்லூர், இந்த வெண்ணெய் நல்லூருங்கிறது வந்து திருவெண்ணெய்நல்லூர். இந்த திருவெண்ணெய்நல்லூருங்கிறது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விழுப்புரம் மாவட்டம் இருக்குல்ல, விழுப்புரம் மாவட்டத்துல இந்த திருவெண்ணெய்நல்லூர் இருக்கு. சரிங்களா? விழுப்புரம் மாவட்டத்துல இந்த திருவெண்ணெய்நல்லூர். கற்பகத்தினை வேண்டுவார் வேண்டியவனை அப்படியே வழங்கும் கற்பக மரம் போன்றவனை. சிவபெருமான் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. வேண்டுவார் வேண்டியவற்றை அப்படியே வழங்கும் கற்பக மரம் போன்றவனை. கனகமால்வரைனா பெரிய பொன்மாலை போன்றவன். காமகோபன் காமனை காய்ந்தவன். சொற்பத பொருள் இருள்னா சொல் உணர்த்தும் பொருள் வழி உண்டாகும் மயக்கம். ஆளது கொண்டவன் ஆட்கொண்டவன். ஆவணம் அடிமை ஓலை.
வெண்ணெய்நல்லூரில் ஆளது கொண்ட இவ்வடிகள் சிவபெருமான் சார் என்ன நம்பியாரூர். என்னங்க? என்ன ஊர் சொன்னீங்க? விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல? விழுப்புரம் மாவட்டத்துல திருவெண்ணைநல்லூர். ஓகே ஓகே சார். எங்க ஊர்? திருவெண்ணைநல்லூர்ல ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குல்ல? ஓகே சார் ஓகே சார். எங்க ஊர் பக்கத்துல தான் சார் அந்த ஊரு. அந்த ஊரு தான் வந்து அந்த ஊரில் உள்ள இறைவன் தான். அவர் தான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து தடுத்தாட்கொண்டார். ஆட்கொள்ளுதல்ங்கிறது தடுத்தாட்கொண்டாருன்னு பேரு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து திருமணம் நடைபெறும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து முதியவர் வேடம் அணிந்து சிவபெருமான வந்து ஒரு ஆவணம் காட்டி நீ எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அவர் ஆட்கொள்வார். தடுத்து ஆட்கொள்ளுதல். ஏன்னா இறைவனை பற்றி பாடணுங்கிறதுக்காக தான். இப்ப வந்து இந்த சமயக்கூறவர்கள் 4 பேரும் வந்து இறைவனை பற்றி பாடணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு இடத்துல வந்து தடுத்து ஆட்கொண்டார். அப்படிங்கும்போது இவருக்கு வந்து திருமணம் நடைபெறும் போது வந்து சிவபெருமான் வந்து தடுத்து ஆட்கொண்டார். அப்ப வந்துதான் உடனே அவர் பித்தா, உனக்கு என்ன பித்தா அப்படின்னு கேட்டுட்டு சொன்னாரு. அதுல ஆரம்பிச்ச பாடல் தான் பித்தா திரை சூடிங்கிற அந்த பாடல் வந்து ஆரம்பிச்சு. சரிங்களா? ஓகே சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க. இச்செய்யுள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய தேவார மூவரும் சுந்தரர் தம் தேவார பதிகங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சுந்தரர் தேவாரம் 12 திருமுறை வைப்பில் 7ஆம் திருமுறை. முன்னாடி சொன்னதுதான். சுந்தரர் தேவாரம் வந்து 12 திருமுறை வைப்பில் வந்து 7ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. சுந்தரர் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூரில் தோன்றினார். ஊர் பாருங்க, திருநாவலூர். சுந்தரர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் தோன்றினார். இவர் பெற்றோர் பாத்தீங்கன்னா சடையனார், இசைஞானியார் ஆவர். சுந்தரரோட பெற்றோர் வந்து சடையனார், இசைஞானியார் ஆவர். இவர் தம் பிள்ளை திருப்பெயர் நம்பியாரூரார் என்பதாம். அவரோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா நம்பியாரூரர். சுந்தரரோட இயற்பெயர் வந்து நம்பியாரூரர். இவர் திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரையர் என்ற சிற்றரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார். இவர் திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரையர் என்ற சிற்றரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார். சிவபெருமான் இவரை தம் தோழராக கொண்டமையால் தம்பிரான் தோழர் என்றும் அழைக்கப்படுகிறார். இது ரொம்ப முக்கியம். தம்பிரான் தோழருங்கிறது முக்கியம். சுந்தரருடைய வேறு பெயர் கொண்டு தம்பிரான் தோழர். இந்த நட்பின் உரிமையை சுந்தர தேவாரத்தில் பறக்க காணலாம். இவர் எழுதிய திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிரார் எழுதிய திருத்தொண்டர் புராணம். இந்த சேக்கிரார் எழுதிய திருத்தொண்டர் புராணம் அண்டர்லைன் பண்ணீங்க. ஏன்னா பெரிய புராணம், பெரிய புராணத்தோட இன்னொரு பெயர் தான் திருத்தொண்டர் புராணம். சரிங்களா? இவர் எழுதிய திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் தொகை யார் எழுதுகிறார்னா சுந்தரர். சேக்கிரார் எழுதியது திருத்தொண்டர் புராணம். சரிங்களா? இவர் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி அப்படிங்கிறாங்க. ஆனா இவருடைய காலம் பாத்தீங்கன்னா பொதுவா இவருடைய காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து 9ஆம் நூற்றாண்டின் முற்பகுதின்னு சொல்றாங்க. எது அது சரின்னு தெரியல. அது பாத்துங்க. சரிங்களா? அடுத்து வந்து நான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி தொகுத்து வைத்துள்ள தகவல் வந்து உங்களுக்கு இது பண்றேன். இன்னைக்கு வந்து நான் அதை பிடிஎஃபாவே ரெடி பண்ணிட்டேன். சரிங்களா? ஓகே. தெரியுதா? தெரியுதுங்க சார். தெரியுது சார். சரிங்க. பாத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளவுதான் போவோம். பாத்துங்க, இங்க பாருங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த நாயன்மார்கள் சொல்லுவோம்ல, அதுல வந்து அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய வாழ்க்கை குறிப்பு பாருங்க. இயற்பெயர் வந்து நம்பி ஆரூரர். நம்பி ஆரூரர். அடுத்து பெற்றோர் வந்து சடையனார், இசைஞானியார். இதெல்லாம் வந்து முன்னாடியே பார்த்துட்டோம். ஊர் வந்து இப்ப பார்த்தோம் பாருங்க, திருமுனைப்பாடி நாடுல திருநாவலூர். ஊர் வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தெரியுதுல? தெரியுது சார். தெரியுது சார். சரி, தெரியுதுங்க. ஓகே சார். திருநாவலூரும் திருவெண்ணைநல்லூரும் ஒன்னாங்க சார். திருவெண்ணைநல்லூர்ல வந்து ஆட்கொள்ளப்பட்டாரா? ஆமா, தடுத்தாட்கொள்ளப்பட்டார். ஓகேங்க சார். திருநாவலூர்ல வந்து அவர் பிறந்தது. ஆமா. சரிங்க சார். சரிங்க. அடுத்து மனைவி பாத்தீங்கன்னா பறவையார் சங்கிலியார். வாழ்ந்த காலம் 18 ஆண்டுகள். வாழ்ந்த காலம் பாத்தீங்கன்னா 18 ஆண்டுகள். மார்க்கம் பாத்தீங்கன்னா யோகம் என்னும் சகமார்க்கம். யோகம் என்னும் சகமார்க்கம். நெறி வந்து யோகம் அல்லது தோழமை நெறி. யோகம் அல்லது தோழமை நெறி. அடுத்து பாருங்க, ஆட்கொள்ளப்பட்ட இடம் நோட்டுக்கு பாருங்க, திருவெண்ணைநல்லூர். புரியுதுங்களா? இப்ப புரியுதுங்க சார். அவரு அதான் ஆட்கொள்ளப்பட்ட இடம் தான் திருவெண்ணைநல்லூர். அந்த திருவெண்ணைநல்லூருங்கிறது வந்து விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு.
இறைவனடி சேர்ந்த இடம் பாத்தீங்கன்னா கைலாயம். இவரின் தமிழ் வந்து மிஞ்சு தமிழ்னு சொல்லுவாங்க. இவர் இயற்றிய தமிழ் வந்து இவர் பயன்படுத்துகிற தமிழ் வந்து மிஞ்சு தமிழ். இவர் வந்து மிஞ்சு தமிழ் சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறீங்களா அப்படியே? ஓகே சார். இல்ல இந்த இதுல இருக்கணுமா இல்ல அந்த அச்சா வெர்டிகல் இதுல மாத்தவா? இப்ப இதுல எடுத்துக்கிறீங்களா ஸ்கிரீன்ஷாட்? இப்ப தெரியுதா? தெரியலைங்க சார். இது இதுல தெரியலையா? தெரியலைங்க சார். அப்படியே ஜூம் பண்ணி வைங்க சார். எழுதிக்கிறோம் சார். அப்படியே இருங்க, விஜய்கிட்ட சொல்லிட்டு இதை நான் ஷேர் பண்ண சொல்றேன். சரிங்களா? கடைசியா வந்து ஷேர் பண்ண சொல்றேன். வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க லிங்க் அனுப்புவாங்க. ஓகேவா? மணி ஏதோ சொல்றான்டா. இப்ப தெரியுங்களா? இப்ப தெரியுதா? இதுல எப்படி எடுத்துக்கலாமா இல்ல ஜூம் பண்ணுமா? ஓகே, அடுத்து பாருங்க. படைப்புகள் பாத்தீங்கன்னா 7ஆம் திருமுறை. இதனை திருப்பாட்டு என்பர். இவருடைய வந்து பாடல்கள் வந்து 7ஆம் திருமுறையில வச்சிருக்காங்க. அதை வந்து திருப்பாட்டுன்னு சொல்லுவோம். அது போல பாத்தீங்கன்னா திருத்தொண்ட தொகை அப்படிங்கிறதும் இவர் எழுதியிருக்காரு. திருத்தொண்ட தொகை. அடுத்து பாருங்க, சிறப்பு பெயர்கள் பாருங்க. சிறப்பு பெயர்கள் நோட் பண்ணீங்க. சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா வன் தொண்டர். வன் தொண்டர் சிறப்பு பெயர் வந்து வன் தொண்டர். தம்பிரான் தோழர். சிறப்பு பெயர் பாத்தீங்கன்னா வன் தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர், திருநாவலூரார். திருநாவலூரார், ஆளாள சுந்தரர், அது போல ஆளுடை நம்பி. சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா வன் தொண்டர், தம்பிரான் தோழர், சேரமான் தோழர், திருநாவலூரார், ஆளாள சுந்தரர், ஆளுடை நம்பி. அடுத்து போலாமா? போலாம் சார். இங்க பாருங்க, சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமய குறவர்கள் 4வரில் நடந்து முடிந்த குரூப் 2 தேர்வுல கேட்கப்பட்ட நேரடி கேள்வி அது. சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர், ஏன்னா இதுல வந்து சைவ சமய குறவர்கள் 4 கேட்டாங்க. இதுல வந்து அதுல ஒருத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சரிங்களா? சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமய குறவர்கள் 4வரில் ஒருவரும் 63 நாயன்மார்களில் ஆதிசைவர் குலத்தை சேர்ந்தவரும் ஆவர். 63 நாயன்மார்கள் 63 பேரு. அதுல ஆதிசைவர் குலத்தை சேர்ந்தவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். சரிங்களா? சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமய குறவர்கள் 4வரில் ஒருவரும் 63 நாயன்மார்களில் ஆதிசைவர் குலத்தை சேர்ந்தவரும் ஆவர். அடுத்து பாருங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. சுந்தர நிகழ்த்திய அற்புதங்கள் பாருங்க. சிவபெருமான் வந்து இவர்கிட்ட கொடுத்த 12,000 பொன்னை வந்து மணிமுத்தாற்றில் போட்டு கமலாலயத்தில் எடுத்தார். சிவபெருமான் கொடுத்தருளிய 12,000 பொன்னை மணிமுத்தாற்றில் போட்டு கமலாலயத்தில் எடுத்தார். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈஓ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். முத்தாறுங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம விருதாச்சலம் இருக்குல்ல, விருதாச்சலத்துல உள்ள ஒரு ஆறு. விருதாச்சலத்துல போட்டு இந்த கமலாலயத்துங்கிறது வந்து திருவாரூர் ஆட்டு. ஏன்னா அந்த இதுல விக்கிபீடியால பார்க்கும்போது அது அப்படி போட்டிருந்தாங்க. சிவபெருமான் கொடுத்தருளிய 12,000 பொன்னை மணிமுத்தாற்றில் போட்டு கமலாலயத்தில் எடுத்தார்னா விருதாச்சலத்துல போட்டு திருவாரூர்ல வந்து எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அது போல இவர் காவிரி ஆறு 2 கூறாக பிளந்து நின்றது. இவர் பொருட்டு காவிரி ஆறு வந்து 2 கூறாக பிளந்து நின்றது.
அதுபோல செங்கல்ல வந்து தங்க கல்லாக மாட்டினார். இவர் நிகழ்த்திய அற்புதங்கள்ல பாருங்க, சிவபெருமான் கொடுத்தருளிய 12,000 பொன்னை மணிமுத்தாற்றில் போட்டு கமலாலயத்தில் எடுத்தார். இவர் பொருட்டு காவிரி ஆறு 2 கூறாக பிளந்து நின்றது. செங்கல்லை தங்க கல்லாக மாட்டினார். செங்கல்ல வந்து தங்க கல்லாக மாட்டினார். அது போல பாத்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் மணக்கோலத்துடன் வாழ்ந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். நம்ம பாடபுத்தகத்துல பாத்தீங்கன்னா மணக்கோலத்துல தானே இருக்காரு. வாழ்நாள் முழுவதும் மணக்கோலத்துடன் வாழ்ந்தவர். அது மாதிரி பறவையார் மீது இவர் கொண்ட காதலுக்கு சிவபெருமான் உதவி புரிந்தார். பறவையார் மீது இவர் கொண்ட காதலுக்கு சிவபெருமான் உதவி புரிந்தார். அதுபோல இரு கண்ணையும் இழந்தவர் காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் ஒரு கண்ணையும் பெற வைத்தார். இரு கண்ணையும் இழந்தவர் காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் ஒரு கண்ணையும் பெற வைத்தார். அடுத்து பாருங்க, முதலை உண்ட பாலகனை உயிரோடு மீட்டார். முதலை உண்ட பாலகனை வந்து உயிரோடு மீட்டார். இதெல்லாம் வந்து சுந்தர நிகழ்த்திய அற்புதங்கள். சரிங்களா? அடுத்து சுந்தரரோட சிறப்பு பாருங்க. இவரின் திருமணத்தன்று இறைவனை நேரில் வந்து அடிமை ஓலை காட்டி சுந்தரன் தனது அடிமை என நிறுவினார். இவரின் திருமணத்தன்று இறைவனை நேரில் வந்து அடிமை ஓலை காட்டி சுந்தரன் தனது அடிமை என நிறுவினார். அடுத்து பாருங்க, தன்னை அடிமை என்று கூறிய இறைவனை பித்தா என கோபித்து பேசினார். இறைவன் சுந்தரரை ஆட்கொண்ட பின் பித்தா பிறை சூடி என்ற பாடலை பாடினார். இறைவன் தன்னை அடிமை என்று கூறிய இறைவனை பித்தா என கோபித்து பேசினார். இறைவன் சுந்தரரை ஆட்கொண்ட பின் பித்தா பிறை சூடி என்ற பாடலை பாடினார். அடுத்து பாருங்க, சேரமான் பெருமாள் நாயனாரோடு வெள்ளை யானை மீது அமர்ந்து கையிலை சென்றார். சேரமான் பெருமாள் நாயனாரோடு வெள்ளை யானை மீது அமர்ந்து கையிலை சென்றார். அடுத்து மனைவியின் ஊடலை தவிர்க்க இறைவனையே தூதாக அனுப்பினார். மனைவியின் ஊடலை தவிர்க்க இறைவனையே தூதாக அனுப்பினார். இதெல்லாம் வந்து சுந்தர நிகழ்த்திய அற்புதங்கள். இதெல்லாம் வந்து சுந்தர நிகழ்த்திய அற்புதங்கள். அடுத்து பாருங்க, வன் தொண்டர். அவரை வந்து வன் தொண்டர்னு ஒரு சிறப்பு பெயர்ல விளைச்சோமா, அதுதான் வன் தொண்டர் குறிப்பு. இங்க பாருங்க, இவரை திருமுனை பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையர் என்ற மன்னரால் தத்து எடுத்து வளர்க்கப்பட்டவர். நம்ம முன்னாடி அந்த 12ஆம் வகுப்பு புத்தகம் பார்த்தோம்ல, அதுல இருந்துச்சு பாருங்க. இவரை திருமுனை பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையர் என்ற மன்னனால் தத்து எடுத்து வளர்க்கப்பட்டவர். இவர் பாத்தீங்கன்னா 38,000 வந்து பதிகம் பாடியதா சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து கிடைச்சது பாத்தீங்கன்னா 100 மட்டும்தான். 38,000 பதிகள் பாடியதாக கூறப்படுகிறது. ஆனா கிடைச்சது பாத்தீங்கன்னா 100 மட்டுமே. வித்தகம் பேச வேண்டாம், விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவன் இவரிடம் பேசினார். வித்தகம் பேச வேண்டாம், விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவன் இவரிடம் வந்து கூறினார். அது பேர் பாத்தீங்கன்னா சுந்தரர் பாடிய முதல் பாடு பாருங்க. ஏன்னா அவர் பாடிய முதல் பாடலே பாத்தீங்கன்னா அந்த பித்தா பிறை சூடி அந்த பாடல் தான் சுந்தரர் வந்து பாடிய முதல் பாடல். பாருங்க, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே அப்படிங்கிற ஒரு பாடல். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே அப்படிங்கிற பாடல் தான் சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த சுந்தரரை பாடிய முதல் பாடல். இது வந்து அவருடைய திருமணத்தன்று சிவபெருமான் முதுமை பருவம் எய்தி அவரை போய் தடுத்தாட்கொண்டு நீ எனக்கு அடிமை அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து உனக்கு என்ன பித்தா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறைவன் வந்து அவருக்கு வந்து அவர் பிறப்பிற்கான அந்த காரணத்தை கூறினதுக்கு அப்புறம் இறைவனை முழுவதும் தெரிஞ்ச பிறகு அவர் பாடிய அந்த பித்தா அப்படின்ட்டு இறைவனை கோபிச்சுட்டு சொன்ன அந்த வார்த்தை தான் அவர் பாடலாவே ஏற்றினார். அதுதான் இந்த பித்தா பிறை சூடி பெருமானைங்கிற அந்த பாடல். சரிங்களா? அடுத்து பாருங்க, மேற்கோள்கள் பாருங்க. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. அடுத்து பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலைங்கிறது மேற்கோள். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கு அசைத்து. அடுத்து தம்மானை அறியாத சாதியாரும் உளரோ. தம்மானை அறியாத சாதியாரும் உளரோ. அடுத்து பாருங்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. அந்த நற்றுணையாவது நமச்சிவாயவே அண்டர்லைன் பண்ணிக்க. ரொம்ப ரொம்ப இது, ஏன்னா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நற்றுணையாவது நமச்சிவாயவே, இது தமிழ் வகுப்புக்கும் பயன்படும், ஈஓ வகுப்புக்கும் பயன்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகை என்னும் நூலில் 60 சிவனடியார்கள் பற்றியும் 9 தொகையடியார்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகை என்னும் நூலில் 60 சிவனடியார்கள் பற்றியும் 9 தொகையடியார்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்நூலின் துணை கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் நூலை இயற்றினார். இந்நூலின் துணை கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் நூலை இயற்றினார். சரிங்களா? பெரிய புராணத்துக்கு வேறு பேர் என்ன? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம். இதுதான் திருத்தொண்ட தொகையை தழுவி எழுதணும் நூலு தான் திருத்தொண்டர் புராணம். சரிங்களா? ஏன்னா ரெண்டுத்தையும் குழப்பிக்க கூடாது. இங்க பாருங்க, இதுல இப்ப நம்ம ஏற்கனவே இப்ப நீங்க கையில வச்சிருக்க அந்த புத்தகத்துல கொடுத்த தகவல்கள். இது பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு, முந்தைய 12ஆம் வகுப்பு சமச்சீர் புத்தகம். ஏன்னா நம்ம படிக்கும்போது எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னா, நம்ம சிலபஸை அப்படியே பிரிச்சுட்டு அதுல ஸ்கூல் புக்ல எங்கெங்க அந்த தலைப்புகள் இருக்குன்ட்டு நீங்க கம்பைன் பண்ணி படிக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோர்வையான தகவல்கள் கிடைக்கும். அந்த கோர்வையான தகவல் கிடைக்கும் போது நீங்க எதுவுமே விட்டுற மாட்டீங்க. அப்போ அதிகப்படியான இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த டாபிக் படிக்க போறேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த டாபிக் வேற எங்கெங்க இருக்கு. ஏன்னா நீங்க புது புத்தகம் கண்டிப்பா படிச்சாகணும். ஏன்னா புது புத்தகத்துல இருந்து நிறைய தகவல்கள் வரும். புது புத்தகம் கண்டிப்பா படிச்சாகணும். அதே மாதிரி பழைய புத்தகத்துல எதுக்கு பழைய புத்தகம் படிக்கணும்னா, புது புத்தகத்துல இல்லாத தகவல்களை நம்ம பழைய புத்தகத்துலதான் எடுக்கணும். சரிங்களா? அதனாலதான் ஆட்சியர் கல்வியில பாத்தீங்கன்னா இந்த வகுப்பு எடுக்கும்போது புதிய புத்தகம், பழைய புத்தகம், அது மட்டும் இல்லாம நம்ம விக்கிபீடியால பாத்தீங்கன்னா அவரை சுந்தரர் பற்றி இதர தகவல்கள் இருக்கும். சரிங்களா? எல்லாம் பின்னாடி மைக் ஆஃப் பண்ணுங்க. அதனாலதான் நம்ம வகுப்புல கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இதுதான் சுந்தரரை பற்றிய தொகுத்து வைத்த தகவல்கள். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கேளுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு தேர்வு தாள்ல சுந்தரரை பற்றி இடம்பெற்ற கேள்விகள் பார்ப்போம். சரிங்களா? இப்ப நீங்க தான் பதில் சொல்லணும். சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? நரசிங்க முனையரையர். சரிங்களா? சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்னா நரசிங்க முனையரையர். சரிங்களா? இப்ப நான் ஒரு 4 ஆப்ஷன் சொல்லுவான். அதுல எது தவறுனோ அதை சொல்லணும். சரிங்களா? ஏற்கனவே நீங்க தமிழ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சூளை நோயால் ஆட்கொள்ள பெற்றவர் அப்பர். மணக்கோலத்தில் ஆட்கொள்ள பெற்றவர் சுந்தரர். திருவெண்ணை நல்லூரில் ஆட்கொள்ள பெற்றவர் சம்பந்தர். திருப்பெருந்துறையில் ஆட்கொள்ள பெற்றவர் மாணிக்க வாசகர். திருவெண்ணை நல்லூரில் ஆட்கொள்ளப்பட்டவர் சுந்தரர் சார். பட் ஆனா சம்பந்தர் சொன்னீங்க, அது தப்பா இருக்கு. கரெக்ட். ஏன்னா திருவெண்ணை நல்லூரில் ஆட்கொள்ளப்பட்டவர் பாத்தீங்கன்னா சுந்தரர் தான். அது மாதிரி மணக்கோலத்தில் ஆட்கொள்ளப்பட்டவரும் சுந்தர் தான். இதுல தவறா என்ன கொடுத்திருக்காங்கன்னா சம்பந்தர் கொடுத்திருக்காங்க. அதுதான் தவறான இது. சரிங்களா? அது போல சுந்தரர் இயற்றிய நூலு திருக்கோவை, நாச்சியார் திருமொழி, திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட நாச்சியார் திருமொழி இது வராது. ஏன்னா நாச்சியார் திருமொழி யாரு வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள். நாச்சியார் திருமொழி ஆண்டாள். திருநாவுக்கரசர் எழுதியதான் திருக்கோவை. அப்படிங்கும் போது சுந்தரர் இயற்றியது திருத்தொண்டை. மாணிக்க வாசகர் இல்லையா?
திருக்கோவை மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் வந்து சி மாணிக்கவாசகர் தான் சார் வரும். ஆமாங்க சார், திருத்தொண்ட சிவபெருமான் வந்து மாணிக்கவாசகர் சார். சிவபெருமான் வந்து பாவை பாடிய வாயால் ஒரு புகைப்பாடுன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு பசங்க பாட்டிருப்பாரு சார். ரைட், கரெக்ட். நான் தான் தவறா இது பண்ணிட்டேன். மாணிக்கவாசகர் திருக்கோவை. ஆண்டாள் எழுதியதான் நாச்சியார் திருமொழி. சரிங்களா? சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை. திருநாவுக்கரசர் வந்து தாண்டகவேந்தர்னு சொல்லுவோம். திருநாவுக்கரசரை வந்து இது பொறுத்துக. சரிங்களா? மாணிக்கவாசகர் வந்து திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை, திருநாவுக்கரசரை வந்து தாண்டகவேந்தர். அடுத்து பாருங்க. அடுத்து சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம். திருவெண்ணெய்நல்லூர். திருவெண்ணெய்நல்லூர். அடுத்து பாருங்க, அதேதான் கொடுத்திருக்காங்க, திரும்பி ரிப்பீட்டட். சுந்தரர் திருவெண்ணெய்நல்லூர். இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாத்தீங்க. திருஞான சம்பந்தர் அவர் பாத்தீங்கன்னா என்ன ஊர்? ஏன்னா திருஞான வந்து இப்ப என்னென்ன ஊர் கொடுத்துருக்காங்க? திருவாதவூர், திருவெண்ணெய்நல்லூர், திருவாமூர், சீர்காழி கொடுத்துருக்காங்க. திருஞான சம்பந்தர் படிச்சிருக்கீங்களா? சீர்காழி. சீர்காழி. எதனால சீர்காழினா, சீர்காழியில தான் அந்த அந்த திருமுலைப்பாலுங்கிற வந்து இந்த ஒரு நிகழ்வு நடைபெறும். அவர் குழந்தையா இருப்பாரு. அம்பிகை வந்து அவருக்கு வந்து பால் கொடுப்பாங்க. பால் குழந்தை அழுதுட்டு இருக்கும், அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுப்பாங்க. அதுல இருந்துதான் அவர் வந்து சின்ன வயசுலயே வந்து பாடல்கள் வந்து பாட ஆரம்பிச்சார். சரிங்களா? அடுத்து திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் பாத்தீங்கன்னா திருவாமூர். சுந்தரருக்கு வந்து திருவெண்ணெய்நல்லூர். ஏன்னா திருவெண்ணெய்நல்லூர்ல தடுத்தாட்கொள்ளப்பட்டார். இதெல்லாம் நிகழ்வுலாம் பாத்தீங்கன்னா அந்த பாடல் பதிக அந்த ஊர்ல சொல்லிருக்காங்க. மாணிக்கவாசகர் பாத்தீங்கன்னா திருவாதவூர். அடுத்து பாருங்க, அற்புத பழ ஆவணங்காட்டி. அற்புத பழ ஆவணங்காட்டி அடியனா என்னை ஆளது கொண் என்று பாடியவர். அற்புத பழ ஆவணங்காட்டி அடியனா என்னை ஆளது கொண் அப்படின்னு பாடியவர் யார்? சுந்தரர். சுந்தரர். சரி. அடுத்து தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்பட்டவர். சுந்தரர். நம்ம பாட சிவபெருமானோட சகோதரனா நினைச்சனால தம்பிபிரான் என்று அழைக்கப்பட்டார். ஆமா. ஏன்னா இப்ப நம்ம பாட பகுதியிலே கொடுத்திருக்காங்க பாருங்க, நம்பியாரூரார். இவர் பெயர் வந்து நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் இந்த சிவப்பு வண்ணத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க. அதனாலதான் இதெல்லாம் படிச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் முந்தைய ஆண்டு தேர்வுத்தாளில் இடம்பெற்ற கேள்விகள். அதுதான் இது போலதான் நமக்கு வந்து சுந்தர பற்றிய கேள்வி இடம்பெற்ற இது போலதான் இடம்பெறும். அதற்கான உதாரணத்துக்காக நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, சுந்தரர் காலத்து நாயன்மார் அல்லாதவர். 4 ஆப்ஷன் சொல்றேன். சுந்தரர் காலத்து நாயன்மார் அல்லாதவர். ஏற்கனவே பழைய 10ஆம் வகுப்பு புத்தகம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாத்தீங்கன்னா சடையர், இசைஞானியார், கோட்புலியார், அப்பூதியடிகள். அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் வந்து யாரு இது தெரியுமா? ஞாபகம் இருக்கா? திருநாவுக்கரசர் அவரோட இது வருவார் சார். ரைட். ஏன்னா வீட்டுல உள்ள எல்லா பொருட்களுக்கும் அவர் வந்து திருநாவுக்கரசர் பேர் வச்சார். அடுத்து பாருங்க. அடுத்து தேவாரம் என்பது இக்காலத்து இசைத்தமிழ் நூல், இடைக்காலத்து இசைத்தமிழ் நூல், முற்காலத்து இசைத்தமிழ் நூல், சங்க காலத்து இசைத்தமிழ் நூல். அதுல பாத்தீங்கன்னா இடைக்காலத்து இசைத்தமிழ் நூல். தேவாரம் என்பது இடைக்காலத்து இசைத்தமிழ் நூல். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னோடு தமிழ் ஒப்பா என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பாத்தீங்கன்னா தேவாரம். அது வந்து நீங்க அதேதான் ரிப்பீட்டடா வந்திருக்கு. பன்னோடு தமிழ் ஒப்பாய் அப்படிங்கிறது தேவாரம். அது மாதிரி தேவாரத்தை இயற்றிய ஒரு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா சுந்தரர் தான் கொடுத்திருக்காங்க. தேவாரத்தை இயற்றியது பாத்தீங்கன்னா 1 2 4 5 6 7 8 9 10 11 12 13 ஒரு 14 கேள்வி பாத்தீங்கன்னா தேவாரத்தை பத்தியும் சுந்தரர் பத்தியும் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. இதுதான் முந்தைய ஆண்டு தேர்வுத்தாள்ல என்னென்ன கேட்டிருக்காங்கிறது உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து சுந்தரரை பத்தி கேட்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அதிகப்படியான தகவல் வந்து கொடுத்துருக்கோம். வேற
அந்த இஓ அந்த எக்ஸிக்யூட்டிவ் இந்து சமய அறநிலையத்துறையில் உள்ள அந்த செயல் அலுவலர் தேர்வுக்கான படிக்கிறவங்க வந்து விரிவா படிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேப்பர் 2ல பாத்தீங்கன்னா இந்த சைவமும் வைணவங்கிறப்ப இவங்க அந்த சைவ சமய குறவர்களை பத்தி நல்லா விரிவா படிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். நமக்கு வந்து தமிழ் பாடப்பகுதிங்கும் போது இந்த அளவு செய்திகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? அடுத்து பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காட்டில் இருந்து வந்த டாஸ் கரும்பை தின்றன. எது கரும்பை தின்றுச்சு? வேளங்கள். வேழங்கள். காட்டில் இருந்து வந்த வேழங்கள் வந்து கரும்பை தின்றன. கனக சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாத்தீங்கன்னா ஈனா. கனகம் பிளஸ் சுனை. கனகம் பிளஸ் சுனை தான் கனக சுனை. அடுத்து பாருங்க. முழவு பிளஸ் அதிரை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் பாத்தீங்கன்னா முழவதிரை. முழவதிரை சார். மூணுத்துக்கும் பாத்தீங்கன்னா ஈனா தான் ஆப்ஷன். ஒண்ணுக்கு பாருங்க, காட்டிலிருந்து வந்த வேழங்கள் கரும்பை தின்ன, அதுக்கும் ஈனா தான். கனக சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, அதுக்கும் பாத்தீங்கன்னா ஈனா. கனகம் பிளஸ் சுனை. 3 பாத்தீங்கன்னா முழவு பிளஸ் அதிரை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து முழவதிரை. இத்தோட நம்ம சுந்தரரோட பாடப்பகுதி வந்து முடிவடையுது. யாருக்காச்சும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். சிவனடியார் 60 சொன்னீங்களா சார்? 63 60 சார்? அது 63. அதுல வந்து பாத்தீங்கன்னா 60 பேரை பத்தியும் 9 பேரை பத்தியும் அவர் தனியா வந்து பாடியிருக்காரு. சரிங்களா? சிவனடியார்களை 3 பேரு, அதுல வந்து 60 பேர் சிவனடியாரை பத்தி 9 தொகையடியார்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி பாடியிருக்காரு. சரிங்களா? அதை வச்சுதான் சேக்கிழ பெருமாள் வந்து 63 பேரோட சேர்த்து பெரிய புராணம் என்னும் நூலை வந்து எழுதியிருக்காங்க. ஓகே சார். சார் தொண்டர் சீர் பரவுவாருன்னு சொல்லி யாராங்க சார் சொல்லுவோம்? தொண்டர் சீர் பரவுவார். தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். சார் தொண்டர் சீர் பரவுற சேக்கிழார் சொல்லுவோம். இருங்க, பெரிய புராணத்துல அது வரும். பெரிய புராணம் பகுதியை படிக்கும்போது சத்தியம் 3